Hello children, welcome to Star Up Hope Academy. Today we are going to see 2nd Standard English, Term 3, Unit 1, Let us say. So, இன்னைக்கு நம்ம இந்த Let us sayல 4 விதமான லெட்டர் கிளஸ்டர்ஸ் பார்க்க போகிறோம். இந்த 4 விதமான லெட்டர் கிளஸ்டரும் ஒரே விதமான சவுண்டை கொடுக்கக்கூடியது. என்னென்ன லெட்டர்லாம் பாருங்கள். ஓ ஓ அப்படின்னு ஒரு வேர்டில் ஓ ஓன்னு வர்றது, அடுத்து யூஇ வருது, நெக்ஸ்ட்டு இடபிள்யூ வர்றது, அதுக்கப்புறம் யூவும் ஈயும் சேர்ந்து வர்றது. ஓகேவா? இந்த 4 லெட்டர் கிளஸ்டருமே சேம் சவுண்டை தான் கொடுக்கக்கூடியது. இந்த 4 எழுத்துக்களுமே ஒரே விதமான சவுண்டை கொடுக்கக்கூடியது. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓஓ சவுண்டு பாருங்கள். நமக்கு அது ஓ ஓ அப்படின்னு சேர்ந்து வரும்போது யூ அப்படிங்கிற சவுண்டை கொடுக்கும். அதே மாதிரி யூஇன்னு வரும்போதும் நமக்கு யூங்கிற சவுண்டை கொடுக்கும். அதே மாதிரி ஏடபிள்யூ வரும்போது நமக்கு அது யூங்கிற சவுண்டை கொடுக்கும். அதே போல் ஒரு வார்த்தையில் யூவும் ஒரு இடத்துலையும் இன்னொரு இடத்துல ஈ வரும்போதும் நமக்கு யூ அப்படிங்கிற சவுண்டை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த 4 லெட்டர்ஸ் கிளஸ்டருமே யூ அப்படிங்கிற சவுண்டை கொடுக்கும். ஓகேவா சில்ட்ரன்? எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். கூஸ், ஸ்பூன், கூஸ், GOOSE, அதில் ஓஓ வந்து நமக்கு யூங்கிற சவுண்டு, கூ ஊ அந்த சவுண்டு கொடுக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி ஸ்பூன் பாருங்கள், SPOON, இதுலேயும் அதே சவுண்டை தான் நமக்கு கொடுக்குது. ஓகேவா? அதே மாதிரி பாருங்கள், யூஇ சவுண்டு பாருங்கள், ப்ளூ, க்ளூ, இதுலேயே நமக்கு அந்த யூ சவுண்டு தான் வருது. அடுத்து பாருங்கள், இடபிள்யூ சவுண்டு பாருங்கள், கேஷ்யூ, ஸ்க்ரூ, கேஷ்யூ, ஸ்க்ரூ, அந்த யூ சவுண்டு நமக்கு வருது இல்லையா? அடுத்து பாருங்கள், யூஇ பயன்படுத்துறது பாருங்கள், க்யூப், டியூப், இங்கேயே நமக்கு யூ அப்படிங்கிற சவுண்டு வருது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரீட் அலோடு பார்க்கலாம். நிறைய வார்த்தைகளை நம்ம சொல்லி பார்க்குறது மூலமாக நமக்கு அந்த சவுண்டுகளை கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, நான் ரீட் பண்ணுறேன், லிசன் பண்ணுங்கள். பூன், கூல், ஃபுட், ஃபூல், மூன், சூன். அடுத்தது பாருங்க, ப்ளூ, க்ளூ, க்யூ, டியூ, க்ளூ, ட்ரூ. நெக்ஸ்ட் லைன் பாருங்க, சியூ, டியூ, ஃபியூ, ஃப்ளீவ், ஃப்ளீவ், க்ரீவ், நியூ. நெக்ஸ்ட் லைன் பாருங்க, டியூன், டியூன், ஃபியூஸ், மியூல், மியூட், க்யூட். ஓகேவா? இது எல்லாமே யூங்கிற சவுண்டை கொடுக்கக்கூடியது. ஓகேவா சில்ட்ரன்? லிசன் அண்ட் சர்க்கிள் த வேர்ட்ஸ் வித் லாங் யூ சவுண்டு. இப்போது கீழே கொடுக்கப்பட்ட சென்டென்ஸை ரீட் பண்ணிவிட்டு இதில் நம்ம 4 டைப்ஸ் ஆஃப் யூ சவுண்டு வர்றது பார்த்தோம் இல்லையா? அந்த யூ சவுண்டு வர்றது எல்லாத்தையும் நம்ம சர்க்கிள் பண்ணணும். ஓகேவா? மிஸ்ஸுங்க உங்களுக்கு சர்க்கிள் பண்ணி காமிச்சிருக்கேன், நீங்களும் அதே போல் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. மிஸ் ரீட் பண்ணுறேன், கவனிங்க. He threw the glue, threw glue, அந்த ரெண்டுத்துக்கும் நம்ம சர்க்கிள் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், த டியூப் இஸ் எல்லோ, டியூபுக்கு சர்க்கிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், த ஸ்கை இஸ் ப்ளூ, ப்ளூக்கு சர்க்கிள் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்கள், த கூஸ் இஸ் இன் த பூல், கூஸுக்கும் பூலுக்கும் சர்க்கிள் பண்ணிக்கலாம். த க்யூட் பேர்ட் ஃப்ளூ டு த ஜூ, த க்யூட் பேர்ட் ஃப்ளூ டு த ஜூ, க்யூட், ஃப்ளூ, ஜூ, 3க்கும் சர்க்கிள் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து லெட்டஸ் டூவில் நமக்கு ஒரு வேர்ட் வால் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நமக்கு ப்ராக்டிஸ்க்காக தான் இந்த வேர்ட் வால் கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிஸ்க்காகவே தான் இந்த 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் யூ சவுண்டு பயன்படுத்துறதுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. மிஸ் ரீட் பண்ணுறேன், லிசன் பண்ணிக்கோங்க. பூல், ரூம், ப்ரூம், ஸ்கூல், ஃபுட், ஜூம், ரூஃப், சீவ், ப்ளூ, க்ரீவ், க்ரீவ், த்ரூ, கேவ், ட்ரீவ், ஸ்க்ரூ, க்யூச், டியூக், டியூட், ஜூட், ரூல், ஜூன், ரூட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கீழே நமக்கு லெட்டஸ் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆட் இ அண்ட் ரைட் த வேர்ட்ஸ் எக்ஸாம்பிள். கட், க்யூட், அதாவது நமக்கு வேர்டு கொடுத்துருப்பாங்க, அந்த வேர்டில் வந்து நம்ம அடிஷ்னலாக ஒரு ஈ சேர்ப்பதன் மூலமாக ஒரு புதிய வார்த்தை கிடைக்கும்.
அது உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். CUT கட். அந்த கட்டு கூட நம்ம சேர்க்கும்போது க்யூட் அழகான அப்படிங்கிற ஒரு வார்த்தை, புதிய வார்த்தை கிடைக்குது நமக்கு. எக்ஸாம்பிள் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். CUB கப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கப்பு கூட நம்ம ஆட் பண்ணனா நமக்கு கிடைக்கிற புதிய வார்த்தை க்யூப் இல்லையா? அது கன சதுரத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்தது பாருங்கள். US அஸ்ஸு தந்திருக்காங்க. அஸ்ஸு கூட நமக்கு சேர்த்தோம்னா யூஸ், பயன்படுத்துறதை குறிக்கக்கூடிய ஒரு புது வார்த்தை கிடைக்குது. அடுத்து பாருங்கள். ஹக்கு. HUG ஹக்கு கொடுத்துருக்காங்க. அது கூட நம்ம சேர்த்தோம்னா QG, பெரிய அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை கிடைக்குது. அடுத்தது பாருங்கள். TUB டப்பு. TUB டப்பு பக்கத்தில் சேர்த்தோம்னா நமக்கு டியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய டியூப் அப்படிங்கிற ஒரு புது வார்த்தை கிடைக்குது. ஓகேவா? fill in the blanks பாருங்கள். வாட் இஸ் திஸ்? மூன் இல்லையா? ஸோ மூனோட ஸ்பெல்லிங் என்ன? MOON, மூன். ஸோ 2 O நம்ம அதில் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள். கேஷ்யூ. கேஷ்யூவோட ஸ்பெல்லிங் என்ன? CASHEW. ஸோ நம்ம EW எழுதிக்கலாம், கேஷ்யூ. அடுத்து நமக்கு க்யூப் கொடுத்துருக்காங்க. க்யூபோட ஸ்பெல்லிங் என்ன? CUBE, க்யூப். ஓகேவா? அடுத்து பாருங்கள். ஸ்பூன். ஸ்பூனோட ஸ்பெல்லிங் SPOON, ஸ்பூன் எழுதிக்கலாமா? டிக் த கரெக்ட் பிக்சர். டிக் த கரெக்ட் பிக்சர் கொடுத்துருக்காங்க. திங்க் ஜோன் இல்லையா இது? அதனால் நீங்கள் திங்க் பண்ணி ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் நமக்கு என்ன பிக்சர் இருக்குது? நெஸ்ட் இருக்குது. அதில் எக். அந்த நெஸ்ட்டில் எக் இருக்குது. நெஸ்ட்னா ஒரு பறவையோட கூடு இல்லையா? ஸோ இங்கே வந்து நமக்கு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹார்ஸ் இருக்குது, பேர்டு இருக்குது, கோட் இருக்குது. விச் ஒன் இஸ் ரைட் ஒன்? பேர்டு இல்லையா? பேர்டு தான் அதுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா பறவை தான் கூடு கட்டும் இல்லையா? ஸோ நம்ம பேர்டுக்கு டிக் போட்டுக்கலாம். ஓகேவா சில்ட்ரன்? தட்ஸ் ஆல் சில்ட்ரன். நெக்ஸ்ட் வீடியோவில் மிஸ் உங்களுக்கு லெட்டஸ் ரீட், அதாவது த சீசா அப்படிங்கிற அந்த லெசனை நம்ம பார்க்கலாம். மிஸ்ஸோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மிஸ்ஸு போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப்.